வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் நம்ம குழந்தைங்களுக்கு ஏசி பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னு பெற்றோர்களுக்கு சந்தேகங்கள் இருக்குங்க. ஏசி பயன்படுத்தினா அதனால் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாத போயிடும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க. பட் அந்த மாதிரி இல்லை. ஏன்னா மருத்துவமனைகள்லேயே நீங்கள் தீவிர சிகிச்சை பிரிவில், அது குழந்தைகளோ இல்லை பச்சிளம் குழந்தைகளோ இல்லை பெரியவங்களுக்கோ, இந்த ஐசியூ அப்படின்னு சொல்லப்படுற இந்த தீவிர சிகிச்சை பிரிவில் ஏசி பயன்படுத்துகிறத நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அறுவை சிகிச்சை அரங்கம், இந்த ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளேயும் ஏசியை பயன்படுத்துவாங்க. இதுக்கு உண்மையான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏசி என்ன பண்ணுது? ஏர் கண்டிஷனிங் அப்படின்னா நம்மளுடைய வெளிக்காற்றை சுத்தப்படுத்தி உள்ளே அனுப்புறது, அது சுத்திகரிக்கிறது. அதில் இருக்கிற வர காற்று ட்ரையாக இருக்குங்க. ஸோ இதுதான் இந்த ஏசியிலிருந்து வர்ற காற்றோடைய தன்மை. இதனால் கிருமிகள் வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. அதனால தான் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்கிற ஏரியாவில் இந்த ஏசியை பயன்படுத்தும் போது இன்ஃபெக்ஷன் ரேட் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது உங்கள் குழந்தைங்களுக்கு தூங்கும் போது ஏசி பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா அப்படிங்கிற கேள்விக்கு தாராளமாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஆனால் அதில் சில கண்டிஷன்ஸ் இருக்குது. இந்த கண்டிஷன்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுக்கு முதல் கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரூமுக்கு தகுந்த மாதிரியான ஏசியை போடணும். ஏசியில் டன் கணக்கில் அவங்க இது பண்ணுவாங்க. ஸோ அது 1 டன்னு 1.5 டன் ஏசி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஏசியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரூமுடைய சைஸ் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த ஏசியோடைய சைஸை முடிவு பண்ணணும். ஸோ இப்போ ஒரு 10க்கு 10 இல்லை 10க்கு 15 இந்த மாதிரி ரூமுக்கு ஒரு 1 டன் ஏசி அப்படிங்கிறது போதுமான அளவில் இருக்கும். ஆனால் ஒரு 20க்கு 20 ரூம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு 1.5 டன் ஏசி தான் தேவைப்படும். ஸோ நம்ம ஏசியோடைய இந்த டன் அப்படிங்கிறது நம்மளுடைய ரூமுடைய அளவு பொறுத்து கண்டிப்பாக மாற்றி அமைக்கணும். அடுத்து ஏசியோடைய டெம்பரேச்சர். இதில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 16, 17, 18 இந்த மாதிரி டெம்பரேச்சர் வச்சு தூங்கிட்டு இருப்பாங்க. பட் அது முற்றிலும் தவறான பழக்கம். டெம்பரேச்சர் பொறுத்த வரைக்கும் தோராயமாக ஒரு 25 டிகிரி செல்சியஸ்லேருந்து 30 டிகிரி செல்சியஸுக்குள்ளே இருக்கிறது தான் பெஸ்ட். ஸோ அதுதான் நம்ம குழந்தைகளுக்கும் நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. ப்ளஸ் அதில் கரண்ட்டும் சேவ் ஆகும். அதனால் நமக்கு எந்த டெம்பரேச்சர் கம்ஃபர்டபுளாக இருக்குது, நம்ம குழந்தைங்களுக்கு எந்த டெம்பரேச்சர் லெவல் கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னு போக போக நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ 25லேருந்து 30க்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு அளவு வச்சு அதில் உங்களுக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்கும் போது எப்படி நமக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிறத வச்சு தான் அந்த டெம்பரேச்சருடைய அளவை உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கணும். மூணாவது, குழந்தைகளை ஏசியில் படுக்க வைக்கும்போது சரியான அளவில் அவங்களுக்கு அந்த கவரிங் கொடுக்கணுங்க. ஸோ நம்ம பெரியவங்க மாதிரி குழந்தைங்களுக்கு அந்த சில்னஸை தாங்கிறதுக்கூட தன்மை கொஞ்சம் குறைவு தான். அதனால் சீக்கிரமாக ஹைப்போதெர்மியா அப்படின்னு சொல்லப்படுற கோல்டு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற கண்டிஷனுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கையில் க்ளவுஸ் போட்டுக்கணும், காலில் சாக்ஸ் போட்டுக்கணும், அப்புறம் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கணும், அப்புறம் மேலே கேப் போட்டுக்கணும், அதுக்கப்புறம் போர் கரெக்டாக கவர் பண்ணுற மாதிரி போட்டுக்கணும். ஸோ இப்படியெல்லாம் நம்ம கரெக்டான ரீதியில் குழந்தைங்களை கவர் பண்ணி வச்சா தான் குழந்தைங்களுக்கு அந்த ஹைப்போதெர்மியா போகாமல் நம்மளால் தடுக்க முடியும். நாலாவதாக, குழந்தைங்களுக்கு ஏசி பயன்படுத்தும் போது அந்த ஏசியோடைய அந்த ஃப்ளோ இருக்குது தெரியுங்களா, அந்த ஃப்ளோ டைரெக்டாக குழந்தைங்களுடைய உடம்பு மேலே படாத மாதிரி பார்த்துக்கணும். ஸோ லைட்டாக கொஞ்சம் இப்போ குழந்தையுடைய உடம்பு இங்கே இருக்குது அப்படின்னா அந்த ஃப்ளோ லைட்டாக இப்படி போகிற மாதிரி இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம ரூம் ஃபுல்லாக சில்லுன்னு ஆகிடும். அப்போ குழந்தைங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் டைரெக்டாக ஸ்கின்னில் படுற மாதிரி அந்த ஏசியோடைய அந்த ஏர் ஃப்ளோ வைக்கக்கூடாது. அப்படி வச்சா குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக ஹைப்போதெர்மியா போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பேபிஸோட ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்னேன் ஏசியோட ஏர் ட்ரையாக தான் இருக்கும் அப்படின்னு. ஸோ அதனால் ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகி அதனால் குழந்தைங்களுக்கு ரேஷஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாவது, ஏசியை ரெகுலராக சர்வீஸ் பண்ணணும். இந்த வெயில் காலத்தில் மட்டும்தான் சில பேர் பயன்படுத்துவாங்க, மற்ற டைமில் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்போது அந்த ஏசி கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் 7 மாதம் யூஸே பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படியே நம்ம டைரெக்டாக ஏசி போட ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு நம்ம ஏசியை சர்வீஸ் பண்ணிவிட்டு அந்த ஏசியோட ஃபில்டரை அடிக்கடி க்ளீன் பண்ணி போடணும். ஸோ இது தோராயமாக ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது அந்த ஃபில்டரை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பட் உங்கள் ஏசி எந்த அளவுக்கு அழுக்காகுது, நீங்கள் இருக்கிற சூழ்நிலையை வச்சு அது மாறும். அதனால் எப்போல்லாம் ரொம்ப அழுக்கு இருக்கிற மாதிரி தெரியுதுன்னா உடனே நீங்கள் அதை க்ளீன் பண்ணி போட்டு விட்டுருங்க. ஸோ ஃபில்டர் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஃபில்டர் க்ளீன் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஏசியில் நிறைய பிரச்சனை வரும். அதோட நம்ம குழந்தைங்களுக்கும் நமக்கும் கூட தேவையில்லாத சில ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றது, சில பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆறாவது, குழந்தைங்களுக்கு அந்த ஸ்கின் மேலே அந்த ஏசியோடைய காற்று டைரெக்டாக பட்டால் கொஞ்சம் ட்ரை ஆகும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
சில குழந்தைகளில் நம்ம நார்மலாக ஏசியில் படுத்தா கூட இந்த ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். அதனால் சப்போஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்கின் வந்து எக்ஸ்போஸ் ஆகிற ஏரியாலாம் இருந்துச்சுன்னா அந்த ஏரியாவில் நீங்கள் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் பேபி ஃப்ரெண்ட்லி மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸோ அந்த ஸ்கின் வந்து ட்ரை ஆகாமல் அதோட ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கும். இந்த எபிசோட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமுக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்கள் கருத்துக்கள், சந்தேகங்கள் ஏதாவது தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணிருக்கேன். என்ன காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதில் போய் என்ன காண்டாக்ட் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல டாப்பிக்கில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இணைந்திருங்கள் என் இதயத்தில். நன்றி.